ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வில்லேஜ் வித் குக்கிங். இன்றைக்கி நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான குருமா பார்க்க போகிறோம். அது என்னென்னா வெஜ் வெள்ளை குருமா. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இதில் எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காமல் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 15 மினிட்ஸ்லேயே இதை செஞ்சு முடிச்சிடலாம். பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எதுவும் சேர்க்காததுனால இதோட கலரும் நல்லா ஒயிட்டாக இருக்கும். இந்த குருமா செய்ய தேவையான பொருள்: வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை, ஆயில், சோம்பு, கருவேப்பிலை, கேப்சிகம், பீன்ஸ், பொட்டேட்டோ, கேரட், இஞ்சி, பூண்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம். வாங்க இப்போ இந்த வெள்ளை குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெள்ளை குருமாவுக்கு அரைக்க தேவையான பொருட்கள்: தேங்காய், பொட்டுக்கடலை, 4 பச்சை மிளகா, சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு. வெள்ளை குருமா செய்ய தேவையான பொருட்கள்: எண்ணெய், சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, கேப்சிகம், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, அப்புறம் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம இப்போ வெள்ளை குருமா செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ மண் சட்டி வச்சாச்சு. அடுப்பில் வச்சோன்னே அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சோன்னே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கணும். அது நல்லா பொரிஞ்சோன்னே அடுத்து சோம்பு போடணும். சோம்பு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோன்னே கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்தது வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு வதக்கினா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்னா போகிற அளவுக்கு. பூண்டு வதங்கினோடனே காய்கறி போடணும். கேப்சிகம், பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். காய் வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் அரைச்ச தண்ணி ரெஸ்ட் ஊற்றலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா குருமா ரெடி ஆயிரும். இந்த குருமா சப்பாத்திக்கு, குஸ்காக்கு, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்க போகிறோம். இந்த கொத்தமல்லி தழை போட்டோன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக போடுறது. இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, குஸ்கா எல்லாத்துக்கும் ஒரு ஆப்டான டிஷ்ஷு. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.